இப்போ இருக்கிற காலத்தில் எல்லாரும் இருமிக்கிட்டு தும்மிக்கிட்டு இருக்கும் அண்ட் மூக்கு உறிஞ்சிக்கிட்டு இந்த மாதிரிலாம் இருக்கும். இதனால கண்ணில் என்ன பாதிப்பு அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். நான் டாக்டர் சையத் மூசா. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த இருமல் சளினால் என்ன பிரச்சனை வரும்னு கேட்டிங்கன்னா, கண்ணில் வந்து சம்டைம்ஸ் இன்ஃபெக்ஷன் பரவலாம். ஸோ பரவுறதுனால என்னென்னா கண் ஃபுல்லாக அழுக்கு மாதிரி வரும், ஊழத்தள்ளும் அண்ட் கண்ணை ஒட்டிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது காலையில் தூங்கி இருந்துச்சிங்கன்னா. ஸோ அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் உங்கள் ஐ டாக்டர் போய் பார்த்து ட்ரீட் பண்ணிக்கோங்க, பயப்பட தேவையில்லை. அண்ட் சம்டைம்ஸ் நோஸ் பிளாக் இருக்கிறதுனால கண்ணில் தண்ணி தங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தண்ணியோட பாத்வே வந்து இந்த நோஸ் வழியாக தான் உள்ளே போகணும். அண்ட் அது போக முடியலைன்னா கண்ணில் வந்து தண்ணி தேங்கும். இருமல் அதிகமாக வர்றதுனால சில டைம் சில பேருக்கு கண்ணில் வந்து சிவப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நாங்கள் சப்கன்ஜங்டிவல் ஹெமரேஜ்னு சொல்லுவோம். ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை. அது உங்களோட இருமல் சரியாக ஆக ஆட்டோமேட்டிக்காக ஒரு 2 வீக்ஸில் அது ஃபுல்லாக கிளியர் ஆகிடும், பயப்பட வேணாம். அண்ட் கண்ணுக்கு பொறுத்த வரைக்கும் லூப்ரிகண்ட் ஐ ட்ராப்ஸ் யூஸ் பண்ணலாம் தாராளமாக. இப்போ ஐசிஎம்ஆரோட ரெக்கமெண்டேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கோங்க, மாஸ்க் போட்டுக்கோங்க. ஸோ லிக்விட் ஆகாரங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க, லைக் சூப்பு, அப்புறம் சுடுதண்ணி, அப்புறம் எவ்வளோ முடியுமோ நிறைய லிக்விட் ஐட்டம்ஸாக எடுத்துக்கோங்க. அண்ட் டேப்லெட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பேராசிட்டமால் எடுத்துக்கலாம். ஆன்டிபயோட்டிக்ஸ் அவாய்ட் பண்ணுங்கள். அன்லஸ் உங்கள் டாக்டர் கொடுத்தாங்கன்னா அப்போ மட்டும் போட்டுக்கோங்க. கண்ணுக்கு ஹெல்த்தி ஃபுட் என்னென்ன எடுத்துக்கலான்றதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். தேங்க்யூ.